guys, good morning. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷினை பற்றி. ஆக்சுவலாக ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷினில் வரைக்கும் நான் இண்டிவிஜுவலாக எடுத்தது கிடையாது. பக்கத்தில் இருப்பாங்க எடுத்து கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி தான். நான் இண்டிவிஜுவலாக எடுத்தது கிடையாது. ஏன் அப்படின்னு இங்கே இருக்க வெண்டிங் மிஷின் வந்து இங்கிலீஷ் இருக்காது, ஃபுல்லாக சைனீஸ் தான் இருக்கும். பட் இன்றைக்கி நம்மளே ட்ரை பண்ணி பார்க்குறோம், டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். லெட்ஸ் கோ. ஆக்சுவலாக அவுட் சைடில் உள்ள வெண்டிங் மிஷின் யாருமே இல்லை. ஸோ நான் இந்த வெண்டிங் மிஷின் இருக்கேன். ஆக்சுவலாக அதோட காஸ்ட்டு என்ன போட்டிருக்காங்க, ஓகே அது எதை வாங்கலாம், இங்கிலீஷாக தான் நம்ம படித்து சொல்லிடலாம். பட் எல்லாம் சைனீஸை போட்டுருக்காங்கன்னா என்னங்கிறது தெரியல. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பே பண்ண சொல்கிறாங்க, ரெண்டாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணணும், டேரெக்டாக வந்துட்டு இருக்காங்க. இது வந்து 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா இருந்தால் எடுத்துக்குவாங்க. ஓகே, கீழே காயின்ஸ்னால் கீழே போடணும் அப்படின்னு. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்னென்னு சூஸ் பண்ணுவோம். என்ன வாங்கலாம்? காஃபி, சன்டரி காஃபி 4 ரூபா 3.50, லெமன் ஆரஞ்சு 350, ஜூஸ் ட்ரிங்க்கு. ஓகே, நான் அந்த காஃபி வாங்குகிறேன். ஓகேங்களா, காஃபி வாங்குவோம். 4 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ கேஷ் இங்கே கொடுக்க சொல்லியிருக்கு, 5 ரூபா கேஷு, அது 4 ரூபா. ஸோ கேஷ் இங்கே கொடுப்போம். கேஷ் உள்ள போயிடுச்சு, விண்டோ ஓப்பன் ஆகிடுச்சு. வாவ், வந்துருச்சு, சூப்பர். காயின்ஸ் இதில் வரும். ஓ, வந்துருச்சு. ஓகே, ஃபைனலி நம்ம எடுத்தாச்சு. கோல்டு காஃபி 4 ரூபா. ஓகே, இதான் எடுத்தாச்சு. படம் பார்த்து கதை சொல்லு அப்படிங்கிற பொருள் நல்லா, அதுதான் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது. லாங்குவேஜில் இடத்துலையும் இந்த மாதிரி போட்டுதாங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். காஃபி செம்ம சில்லுன்னு இருக்குது. காய்ஸ், ஆக்சுவலாக எடுத்த காஃபி வந்து கோல்டு காஃபி செம்ம கேவலமாக இருக்குது. ஷன்டோரி ஆக்சுவலாக இங்கே ஒரு பிராண்டு, பெரிய பிராண்டு தான். பட் உங்களோட டேஸ்ட் நம்ம டேஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். தூக்கி போட்டுருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. We will see the next video.